அனைத்து ஆடியோ டெக்னீஷியன் வணக்கம். நான் உங்கள் வசந்த் போடு சரவணன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்டிகே 1313 அதாவது இந்த பவர் ஆம்ப் தான் பார்த்துட்ருக்குறோம். இதனோட ஆடியோ டெஸ்ட்டு தான் இன்றைக்கி போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இது ஏன் எஸ்டிகே 1313ன்னு பேர் வச்சுருக்குன்னா, அந்த கேபினட்டோட பேர் இருக்கணும், அந்த கேபினட்டுக்காக தான் செஞ்சதுன்னு தெரியணுன்றதுக்காக தான். ஏன்னா எஸ்டிகேவில் அந்த மாதிரி ஒரு நம்பர் இல்லை, நம்ம அது ஒரு பேராக தான் வச்சுருக்குறோம். அது யாரும் ஒரு பேருக்காக அது வச்சுருக்குறோம். அதே மாதிரி நேற்று மன ஆடியோ வாய்ஸில் கூட எல்லாம் கட் பண்ணி எடிட் பண்ணிலாம் வச்சேன். அது ஒரு 2-3 நண்பர்கிட்ட கேட்டேன். இல்லைங்க, அது நிறையா விவாதத்துக்கு உட்பட்ட நம்ம வரும் அப்படின்னாங்க. என்னென்னா, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, ஒரு ஒரு மனசு தடுமாட்டத்தில் இருக்கும்போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும்போது ஓவரான திங்கிங்கில் போயிடும். சங்கடமாக இருக்கும்போது என்ன தவறுதலான முடிவு எடுத்துடும். அதனால தான் அந்த நண்பருங்கிட்ட கேட்குறது. ஏன்னா அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் மூளையை கொஞ்சம் கடன் வாங்கிக்கிறது தான். அந்த மாதிரி நம்ம கேட்டதில் வேணாம், நீங்களே அதை ஆடியோ டெஸ்ட்டு போட்டிருக்கேனாங்க. அதனால தான் இன்றைக்கி ஆடியோ டெஸ்ட்டு பார்க்க வந்துருக்குறோம். அதே மாதிரி இந்த ஆடியோ டெஸ்ட்டு பண்ணி காட்டுறதுக்காக நான் ஒரு 40 MB 50 MB இந்த பாட்டெல்லாம் நான் டவுன்லோட் பண்ணல. காரணம் என்னன்னு கேட்டால், நான் அந்த மாதிரி ஒரு 40 MBயில் 50 MBயில் ஒரு வேவ் ஃபார்மெட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் மொபைலில் பார்த்துட்டு போய் MP3ன்னு தான் காட்டிகிட்ருக்கோம். இந்த இது தான் MP3 ஒரு 4.5 MBயில் இருக்கிற பாட்டை தான் நம்ம செக் பண்ண போகிறோம். காரணம் என்னென்னு கேட்டால், நான் ஆடியோ கிளாரிட்டியாக போட்டு காட்டிட்டு, அப்புறம் நீங்கள் போடும்போது, ஆனால் நீங்கள் ஒரு ஆடியோ டெஸ்ட்டு போட்டிங்க, அந்த மாதிரி இந்த போர்டு இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இது என்ன ஒரிஜினலாக, ஏன்னா எல்லாருமே 4 MB 5 MBயில் தான் பாட்டே கேட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன கேட்பாங்களோ, ஏன்னா நான் அப்போ செட்டு செய்யும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, சாதா ஸ்பீக்கர் வச்சு தான் செக் பண்ணுவேன். நிறையா பேர் என்ன ஏன்னாங்க சாதா ஸ்பீக்கர்லாம் வச்சுருக்கிறீங்க, ₹150 ₹120 ஸ்பீக்கர்லாம் 8 இன்ச்சில் வாங்கி மாட்டி வச்சுருப்பேன். என்னங்க அப்படின்னா, ஏங்க நம்மகிட்ட செட்டு செஞ்சுட்டு போகிறவங்க அங்கே போய் அவங்க செட்டு மட்டும் செஞ்சுட்டு போவாங்க. அவங்க வீட்டிலேயே ஸ்பீக்கர் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அதுக்கு நம்ம மேட்ச் பண்ணிட்டோன்னா அவன் நல்ல ஸ்பீக்கராக கஸ்டமர் வாங்கி போடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கண்ட்ரோல் லைன் அடிக்கும்போது சிலிவி போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஆடியோ லைனில் தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். பாருங்கள், செக் பண்ணி காட்டுறேன். லெஃப்ட் ரைட் இருக்குது. அப்போ ஆடியோ உங்களுக்கு ஒரு 2 பாட்டு மட்டும் போட்டு காட்டுறேன். ஆடியோ டெஸ்டிங் பாருங்கள், ஹெட்செட் போட்டு கேளுங்க. இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, நான் நல்லா ஒரு ஆடியோ கிளாரிட்டியான ஒரு பாட்டை எடுத்து நான் போட்டு, அதே மாதிரி நீங்கள் செட்டு செஞ்சுட்டு இவர் வசந்த் போட்டு காட்டினார், அந்த ஆடியோ மாதிரியே வரலையே அப்படின்னு இருக்கக்கூடாது. இதை விட நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். கஸ்டமரும் நல்ல எம்பியில் பாட்டு வச்சுருந்து அவங்க கேட்கும்போது கரெக்டு. நான் லோ குவாலிட்டிலேயே அந்த ஆடியோவை நம்ம செக் பண்ணி காட்டிட்டு அதில் திருப்தியாக கொண்டு வந்துட்டோம்னாவே நல்ல எம்பியில் போட்டு அவங்க செக் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இதுதான் என்னோடய ஐடியாங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்த விஷயத்தை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஆடியோ டெஸ்ட்டை கேளுங்க. ஹெட்செட்டு மாட்டிக்கோங்க, ஹெட்செட் மாட்டி கேளுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஆடியோ நான் ஆடியோ டெஸ்ட்டு நேற்றே போட்டிருந்துருப்பேன். இது எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால போடல. இந்த ஆடியோ கேளுங்க, ஹெட்செட் போட்டு கேளுங்க. வால்யூம் வைக்கிறேங்க. இன்னொரு பாட்டு வேணால் போட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இது பாருங்கள். வேற ஒரு பாட்டு கேட்போம், வேற ஒரு பாட்டு போடுறேன்.
பாட்டு தானே உங்களுக்கு தெரியணும், அதுதான். இன்னொரு பாட்டு செக் பண்ணி போட்டு காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாஸ் பண்ணிட்டேன். இது என்ன அம்மிங் எதுவுமே இருக்காது, இசுநாய்ஸும் இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏசி வந்து 24/0/24 தான், டிசியாக வந்து 36 வோல்ட்டில் இப்போ வேலை செஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் வந்து 38 வோல்ட் வரைக்கும் இல்லை 40 வோல்ட் வரைக்கும் கூட கொடுக்கலாம் டிசியில். இப்போ ஆடியோ கேட்கலாம். வால்யூம் வைக்கிறேங்க. அதேமாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக யூஎஸ்பியிலேருந்து தான் பாடிட்டு இருக்குது. சாரி, பென்ட்ரைவ் போர்டில் இருந்தால் அவுட் வந்துட்டு குறுக்கால பேஸ்டபுள் நான் யூஸ் பண்ணல, யூஎஸ்பியிலேருந்து தப்பாக சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம ப்ளூடூத்தில் தான் பாட்டு கேட்டுக்கிறோம். இதுக்கு குறுக்கால எந்த ஒரு போர்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணல, டைரெக்டாக ஆம்பு போர்டு மட்டும்தான் செக் பண்ணுறோம். அதாவது யூஎஸ்பி போர்டிலேருந்து அப்படியே பென்ட்ரைவ் போர்டில் இருந்து அப்படியே டைரெக்டாக நம்ம ப்ளூடூத்தில் தான் இப்போ கேட்டுட்ருக்கிறோம். வேற ஒரு பாட்டு போடுறாங்க.
டெஸ்ட்டு கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அதேமாதிரி இது வந்து இந்த போர்டு வந்து ஈவனாக இருக்கும். லெஃப்ட் ரைட் ரெண்டுமே 2 லெஃப்ட் ரைட்லையுமே நீங்கள் கேட்கும்போது 2 பாக்ஸும் ஈவனாக இருக்கும். நீங்கள் இந்த போர்டை வாங்கி டைரெக்டாக யூஎஸ்பி பென்ட்ரைவ் போர்ட்லேருந்து நீங்கள் கொடுத்து ஆடியோ செக் பண்ணி பாருங்கள். 2 சேனலும் ஈவனாக கரெக்டாக நிற்கும். இந்த ஆடியோ டெஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து MP3 சாங்ஸ் தான் பாருங்கள் முன்னாடி தான் போட்டுட்டுருக்கிறேன். இந்த பாட்டு எல்லாமே 4 MB 5 MBயில் இருக்கிற பாட்டு தான், 3 MBக்குள்ளே இருக்கிற பாட்டு தான் நம்ம போட்டிருக்கிறோம். ஹை குவாலிட்டியில் ஒரு பாட்டு ஒன்று செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 MB வருங்க. இந்த பாட்டு பாருங்கள் 6 MBயில் கேட்குறது நம்ம 4 MBயில் என்ன வரையும் கேட்டோம். இது வரைக்கும் இந்த ஆடியோ டெஸ்ட்டு கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வாட்டி கூட இந்த ஆடியோ டெஸ்ட் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு 40 MB 30 MBயில் இருக்கிற பாட்டெலாம் என்கிட்ட இருக்குது. நான் அதில் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இந்த போர்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ வாங்கி யூஸ் பண்ணவங்க யாருனாச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த போர்டு அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு போர்டெலாம் வரப்போகுது. அந்த வீடியோ பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்த் போர்டு சரவணன். நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் ஏதோ ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டு வந்து உங்களை வந்து பார்க்குறேன். வணக்கம் அனைவருக்கும்.